சூப்பர். ஐயோ ஹெல்த் இல்லடா. ஏய் சாந்தா இங்க என்கிட்ட இருக்காது தூ தள்ளி போ. 3 பேர் அதான் 2 பேர் நாக் பண்ண 2 பேர் தூக்கி விட்டான் அவன். எங்கடா இருக்கான்? ஆட சீக்கிரம் சாந்தா நீ என்ன பண்ண? உஸ்தியில வச்சான். உஸ்தியில என்ன சாந்தா ஹெல்த் போட்டான். பறந்து நாக் அவுட் வச்சேன். 2 வீணா போச்சு. நான் 2 பேர் நாக் அவுட் வச்சல, அந்த 2 பேர் தான் இப்ப உதயா அந்த உசியில அடிச்சான். அவதானே எளிமே. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பாருங்கடா டேய். ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் இல்லடா. என்கிட்ட ஒரே ஒரு பெயின் கில்லர் மட்டும் தான் இருக்கு ஹெல்த். ஸ்னைப் இருக்கு. ஸ்னைப் நான் எடுத்துக்கிறேன் இந்த மேட்ச். ஒரு மேட்ச் தீ குடுங்க உச்சியும் கொண்டாடுறானுங்க. ಏನ್ ಮಾಡ್ತಾ Kanta. Kata 3x வேணுமா? எனக்கு grip பார்த்தா சொல்லுங்கடா பாய்ஸ். எல்லாம் கிடைச்சிச்சு. Marked a எங்க location. ட்ராப்பர் வா ஓடு வா சாந்தா.
போய் சேர்த்து போடுவா. இன்னும் 6 பேர் தான். எங்கடா போகுது? Marked a location. வந்தா கார் 3 ஏய் என்னடா சாந்தா செத்துட்டு இருக்கான்? எங்கடா அடிச்சானே டவுன்டா. ஏய் இங்க இருக்கான்டா. இல்லடா. வேற எவனோ அடிச்சான்டா டேய். தப்பில்ல. ஆப் என்னடா இருந்துச்சு? செத்த உனக்கே டிராப் மேல இவ்வளவு ஆக்கற. சாந்தா வயசு மாதிரி இருந்துச்சு. ஒரே கார்ல ரவுண்ட் அடிக்கலாம். என் கூட வா. ஸ்ட்ரைட்டா இங்க ஒரு கார் இருக்கு, அதை எடுத்துன்னு போலாம். முச்சித்தோ பத்தா தேவையே இல்லை. ஆட்டோ மேட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆட வேண்டியதான். ஓகே சந்தா. என்ன சந்தா நீதான் சொல்லுவான், நான் சொல்றான். அழுது போயிட்டு நீ தான் சந்தா சொல்லுவேன். சந்தா அவனால சொல்லுறான். நேத்து கால் பண்ணி மேட்ச் கூப்பிட்டேன்டா. சண்டை வாடா மேட்சுக்குன்ட்டு. டேய் எல்லா டைமும் நானே சிக்கன் உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியாதான்றா. பேர் மட்டும்தான் ஹிட்லரு, ஆனா ஒரு சுடுறது இல்ல. ஏய் நில்ல, எடுத்து அண்ணே. ஏய் நித்ரா எங்கடா ரைட்டா லெஃப்டா? ரைட்டா லெஃப்டாடா? இறங்கடா. எங்கடா சொல்றா? எங்கடா? இந்த கல்லு இருக்குல, எங்கடா கல்லுல என்னடா? Marked a location. பாத்துடா. ரெண்டு பேர் தான் ஏட்டானே. ரெண்டு பேர் தான் ரிவைவ் பண்ணா தீ கூட்டான்.